சில பசங்களை பார்க்கத்தான் பிடிக்கும். ஒன்னு மாதிரி பசங்களை பார்த்த உடனே பிடிச்சிடும். தேங்க்யூ மச்சான். அவன் பெருசா ஏதோ செய்வான். பொண்ணுங்க சிம்பிளா தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடும். சப்பே அவனாதான் ஒண்ணு செய்வான். அவனுக்கா உயிரை கொடுத்துட்டு அதுக்கு பேரு தான் தத்துவம் புதுசா இருந்த. உயிரை கொடுத்து லவ் பண்றோம் பாத்துருக்கேன்டா. ஆனா உன்ன மாதிரி உயிரை எடுத்து லவ் பண்றோம் பார்த்ததே இல்லடா. இருட்டு மச்சி, நானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன். என்னது எப்படா தம்பி வருவேன்? தீபாவளிக்கு தண்ணி குடம் தூர்னுக்கு என்னத்துக்குடா கூலிங் கிளாஸ்?